நம்ம இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மும்பை மேகி இட்லி செஞ்சு சாப்பிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தோசை கல்லில் நல்லா தாராளமாக 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு சின்னதாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, நறுக்கி வச்சுருக்க தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கேரட், பீன்ஸ், மேகி மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக காரத்துக்காக மிளகாத்தூள், லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மேகி மசாலாவில் உப்பு இருக்கும். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருக்கனால லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துருக்க நூடுல்ஸ் அதை கூட சேர்த்து போட்டு மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு 4 பார்ட்டிஷனாக பிரித்து அது மேலே தோசை மாவை நல்லா ஊற்றிட்டு அதை சுற்றி நல்லா எண்ணெய் ஊற்றி விட்டு நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இது சாப்பிடவே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்படி புதுசாக டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். மும்பை மேகி இட்லி ரெடி ஆகிடுச்சு. வனி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.